ஹாய் கைஸ், நான் தீபக். நம்ம இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, கடந்த சில தினங்களாகவே நம்ம தமிழ்நாட்டிலையும் நம்ம சென்னையிலையும் வந்து என்னென்னா நிறைய மழை வந்துட்டு இருக்குது. அதுக்கான காரணம் என்ன? ஏன் சென்னையில் மழை வந்தால் அதிகமாக வந்துன்னா ஃப்ளூட்ஸ் அங்கே இருக்குது, தண்ணி தேங்கி நின்றுட்டுருக்கு, ஏன் கடலில் போய் கலக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ நான் பார்க்க போகிறோம். வீடியோவில் போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக வந்துருந்தீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடந்த சில வருடங்களாகவே இந்தியாவிலும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி அதிகப்படியாக மழையும் வந்துட்டுருக்கு. அதே போல் நிறைய நேச்சுரல் டிசாஸ்டர்ஸும் ஃபார்ம் ஆகிட்டுருக்கு. லைக் என்ன பூகம்பம் வந்துட்டுருக்குது. அதே போல் நிறைய சைக்ளோன்ஸ் ஃபார்ம் ஆகிட்டு நம்ம நேச்சர்ஸ் என்னென்னா ரொம்ப டிசாஸ்டர் பண்ணிகிட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, டெம்பரேச்சர் இன்க்ரீசிங் அண்ட் என்னென்னா குளோபல் வார்மிங் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. குளோபல் வார்மிங் எதனால் ஏற்படுது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நம்ம பொல்யூஷன்னாலையும் நம்ம யூஸ் பண்ணுற கெமிக்கல்ஸ் அதனாலையும் என்னென்னா இந்த குளோபல் வார்மிங் என்னென்னா அதிகமாக ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதே போல் மரத்துகளை என்னென்னா அதிகமாக வெட்டுறதுனால என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இந்த சைக்ளோன்ஸ் ஃபார்ம் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே போல் இது இங்கே என்னென்னா இந்தியாவில் அதிகப்படியான மரங்கள் வெட்டப்பட்டிருக்கு. மெயினாக எவ்வளோ ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா 2016 to 2017 என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா 17,31,957 மரங்கள் வெட்டப்பட்டிருக்கு. அதே போல் 2018 என்னென்னா 2018 to 2019 இன்னும் அதோட லெவல் என்னென்னா இன்க்ரீஸ் தான் ஆயிருக்கு. அது டிக்ரீஸ் ஆகலை. அது எவ்வளோ ஆயிருக்குன்னு சொல்லி பார்த்தோன்னா 30,36,642 மரங்கள் என்னென்னா வருஷத்துக்கு அந்த வருஷத்தில் அந்த இடைப்பட வருஷத்தில் என்னென்னா வெட்டப்பட்டிருக்குது. இது என்ன ஆகுதுன்னு பார்த்தோன்னா, இருக்க மரத்தை வெட்டுற இது அது என்ன அதிகமாகிட்டு இருக்கு தவிர்த்து அந்த மரத்தை வெட்டுறதை எங்கேயுமே குறையல. அப்படி அதிகமாகிட்டதுனால என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நிறைய நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ் வருது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, கவர்மெண்ட் என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, நேச்சுரல் கன்சர்வேஷன் ஆக்ட் அப்படின்னு சொல்லிட்டு 1980s ஒரு ஆக்ட் இதுக்காக கொண்டு வந்துக்கிறாங்க. இந்த மரத்தை வெட்டக்கூடாது, இதனால் என்ன நேச்சுரல் டிசாஸ்டர்ஸ் அதிகமாக ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியும், இந்த மரத்தை வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஆக்ட் கொண்டு வந்து அதை பாதுகாத்துட்டு இருக்கு. அப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னா, அந்த மரத்தை வெட்டுறது என்ன குறையவில்லை அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க. மெயினாக மழை வந்தால் முந்தைய காலத்துலலாம் என்ன பார்த்தோன்னா, தண்ணி எங்கேயும் தேங்கி நிற்காம ஆற்று வழியாவோ இல்லை குளங்கள் வழியாவோ ஏரிகளிலேயோ போயிட்டு தண்ணி நிரம்பி நின்றுடும். ஆனால் இப்போ இருக்க காலகட்டத்தில் பார்த்தோன்னா, தண்ணி என்ன ஆயிருக்குன்னா குடியிருக்கிற வீட்டுக்குள்ளேயும் ரோடுக்குள்ளேயும் வந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, ஓவர் பாப்புலேஷன் தான் அதுக்கு காரணம். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, பாப்புலேஷன் அதிகமாகிறதுனால என்ன இருப்பிடம் தேவைப்படுது. இருப்பிடம் தேவைப்படுறதுனால என்ன பண்ணுறோம், அங்கே இருக்கிற குளங்களையோ ஏரிகளையோ எல்லாத்தையுமே ஆக்கிரமிச்சு அதில் என்ன பில்டிங்ஸாக கட்டிடுறோம். அதை கட்டுறதுனால என்ன ஆகிடுது அப்படின்னு சொல்லி பார்த்தா, தண்ணி தேங்கி நிற்கிறதுக்கான இடம் இல்லாமல், போதும் இடம் இல்லாமல் நம்ம குடியிருப்பு பகுதிகளுக்கு உள்ள எல்லாத்துலேயுமே அந்த தண்ணிகள் தேங்கி நின்றுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் மெயினாக என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, சென்னையில் மற்ற ஸ்டேட்ஸோ மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேயோ பார்த்தோன்னா தண்ணி என்ன தேங்கி நிற்காம மண்ணை அரிச்சிக்கிட்டு போயிடும். மெயினாக என்ன பார்த்தோன்னா, இப்போ மதுரையிலேயும் மழை வந்துட்டுருக்கும், திருச்சி அப்புறம் சேலம் இந்த மாதிரி பெரிய பெரிய நகரங்களில் மழை வந்தாலுமே தண்ணி சிட்டிக்குள்ளே இல்லாமல் சிட்டியை விட்டு வெளியில் போயிடும். ஆனால் ஏன் சென்னைக்குள்ளே மட்டும் தண்ணி ஏன் தேங்கி நிற்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, மெயினாக சென்னையில் இருக்கிற இடங்கள் ஃபுல்லாகவே ஏரிக்குள்ளே இருக்கிற இடங்களாக தான் இருக்குது. ஏன்னா அது என்ன கோஸ்டல் ஏரியாவில் இருக்குது. தண்ணி தேங்கி நிற்கிறதுக்கு ஏரியாவில் எல்லாத்துலேயுமே என்னென்னா வீடுகள் எல்லாம் போய் கட்டப்பட்டுட்டு ஃபுல்லாகவே கான்கிரீட் இடங்களுமே ஆயிடுச்சு. ஸோ அந்த இடம் என்ன ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, தண்ணிகள் அதிகமாக அந்த இடத்துல நிரம்பி நின்றது. போகிறதுக்கு வழிகள் சரியாக கிடைக்கிறது இல்லை. இப்போது அந்த மழை வந்த டைமில் மட்டும்தான் அந்த தண்ணிகள் வெளியே போகிறதுக்கான வழிகள் செய்கிறாங்களே தவிர்த்து, மழை வரத்துக்கு முன்னாடியே அந்த போகிற வழியை சீரமைச்சு அதை பராமரிச்சிருந்தா இந்த ஃப்ளூட்ஸ் என்னென்னா தண்ணி வீட்டுக்குள்ளே தேங்காமல் பாதுகாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் மெயினாக சென்னையில் அதிகப்படியான பில்டிங்ஸ் என்னென்னா கவர்மெண்ட் அப்ரூவல் கொடுக்காத இடங்களில் தான் கட்டப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 1,00,000க்கும் மேலான பில்டிங்ஸ் என்னென்னா கிட்டத்தட்ட அந்த 2015 சைக்ளோனுக்கு அப்புறமா அந்த புயல் வந்துச்சு இல்லைங்களா, அதுக்கப்புறமா என்னென்னா அதிகப்படியான வீடுகள் என்னென்னா கட்டப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட நம்ம 2016 2021 இந்த 6 வருஷத்தில் 1,00,000க்கும் மேற்பட்ட பில்டிங்ஸ் கட்டப்பட்டிருக்கு. இது நம்மளோட தேவைக்காக வீடுகள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்னென்னா வீடுகள் வாங்க போயிடுறோம். அவங்களும் என்னென்னா ஓவர் பாப்புலேஷன் அப்படின்னு காரணத்தினால கவர்மெண்ட் அப்ரூவலுக்கு எல்லாத்துலேயுமே லஞ்சம் கொடுத்து அங்கே இருக்கிற இடத்துக்கு எல்லாத்துக்குமே அப்ரூவல் வாங்கி அந்த இடத்துல வீடு கட்டி கொடுத்துட்றாங்க. அப்போ என்ன ஆகிடுது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அவங்க கட்டி கொடுத்துட்டு போயிடுறாங்க. ஆனால் அங்கே என்ன பாதிக்கப்படுறது யாருன்னு பார்த்தோன்னா, நம்ம நடுத்தர மக்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்காங்க. பணத்தையும் கொடுத்துட்டு நம்ம எல்லா பிரச்சனைகளையும் நம்ம தான் என்ன ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். மெயினாக சொல்ல பார்த்தோன்னா, அந்த வீடு கட்டினாங்க இல்லைங்களா, அவங்களோட இடமும் பார்த்தோன்னா இதே மாதிரியான ஒரு நிலமை தான் இருக்குது. ஸோ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் மெயினாக சென்னையில் இந்த மாதிரி ஆயிருக்குன்னு பார்த்தோன்னா, அங்கே என்னென்னா
எல்லாருமே வேலைக்காக தேடி நம்ம வந்து நான் ஊரில் சொந்த ஊரில் இருந்துட்டு வேலைக்காக அங்கே தான் போயிட்டுருக்கேன். ஏன் அப்படின்னா சொந்த ஊரில் வந்து கம்பெனிஸ் கிடையாது. அதே போல் எந்த வந்து ஃபெசிலிட்டிஸ்னால் கம்பெனிஸ் கிடையாது. ஒரு வழிகளும் வந்து என்ன சென்னையில் வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து என்னென்னா மக்கள் வந்து எல்லாமே அந்த ஊரை விட்டு அங்கே வந்து என்ன இடம்பெயர்ந்து போயிடுறாங்க. அப்படி போகும்போது அவங்களுக்கு வந்து வாழ்றதுக்கு வாழ்வாதாரம் தேவை அப்படிங்கிறதுனால ஒரு வீடுகள் வந்து அங்கே வந்து வாங்கிறதுக்காக நினைக்கிறாங்க. அந்த டைமில் கிடைக்கிற இடத்துல வந்து வீடை வந்து வாங்கி போட்டுறாங்க. அந்த வாட்டி இடம் வந்து நல்ல இடமா, அது வந்து என்ன தண்ணி வந்து தேங்கி நிற்கிற இடமா, அந்த மாதிரி சொல்லிட்டு அந்த மாதிரி அந்த இடத்துங்களை வந்து கரெக்டாக நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அந்த மாதிரி இடத்துங்களை வந்து நம்ம வீடுகள் வாங்கவும் செய்யணும். மெயினான இடத்துங்களில் பார்த்தோம்னா இதில் இந்த மாதிரி இடத்துகளில் நிறைய பெரிய பெரிய பில்டிங்ஸும் கட்டியிருப்பாங்க. அதே போல் சின்ன சின்ன பில்டிங்ஸும் கட்டியிருப்பாங்க. ஸோ நம்ம வந்து வீடு வாங்கும்போது நம்ம தான் வந்து என்னென்னா அந்த இடத்துங்களை பார்த்து வந்து தண்ணி நிற்கிற இடமா, இல்லை குளம் இருந்த இடமா, ஏரி இருந்த இடமா, இல்லை வந்து ஆறுகள் இருந்த இடமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்து நம்ம தான் இடத்த பார்த்து வாங்கிக்கணும். 2015 வந்த மழையை விட இப்போ வந்து 2021 வந்திருக்கிற இந்த ஃப்ளட் வந்து என்னென்னா குறைவாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம வந்து என்னென்னா அப்போ இருந்து நம்ம எல்லாமே போயிட்டு ரொம்ப பெரிய வந்து பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்துட்டு வந்திருக்கிறோம். அதெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு தான் வந்திருக்கிறோம். இப்போ வந்து அந்த பிரச்சனைகளை வந்து நம்ம வந்து கிரியேட் பண்ணக்கூடாது, அதை வந்து இன்னும் வளர விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்து இதுக்கான முன்னெச்சரிக்கைகள் ஏற்பாடுகளாக வந்து என்னென்னா கவர்மெண்ட் வந்து நிறைய பண்ணிகிட்டு இருக்குது. அதே போல் அதுக்காக என்னென்னா சில டோல் ஃப்ரீ நம்பர்ஸ் நம்ம வந்து தண்ணியில் மாட்டிக்கிட்டோமோ அந்த டைமில் வந்து சில டோல் ஃப்ரீ நம்பர்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. நான் வந்து ஸ்க்ரீனில் வந்து கொடுத்துட்றேன். அதே போல் சரியாக வந்து அவங்களுக்கு ஃபுட்டு வந்து கிடைக்கல அந்த மாதிரி இருக்கவங்களும் அவங்களுக்கு வந்து என்னென்னா கான்டாக்ட் நம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுவும் நான் வந்து அவங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் வந்து கொடுக்குறேன். அதே போல் மெயினாக வந்து எங்கெங்கே வந்து இந்த டைமில் வந்து என்னென்னா மழை அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா கூடலூர் இருக்குது, விழுப்புரம், சென்னை, காஞ்சிபுரம், அப்புறம் செங்கல்பட்டு, திருவள்ளூர், வேலூர், ராணிப்பேட்டை, அப்புறம் வந்து திருப்பத்தூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, சேலம் இந்த மாதிரி டிஸ்ட்ரிக்டில் வந்து என்னென்னா அதிகப்படியாக இந்த 2-3 டேஸ்க்கு வந்து என்னென்னா மழை வந்து அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து என்ன ரெட் அலர்ட்டோ அப்படி சொல்லிட்டு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இன்றைக்கும் நாளைக்கு வந்து என்ன ஸ்கூல்ஸ்க்கு வந்து ஹாலிடேஸும் அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து நம்ம வந்து என்னென்னா எல்லாத்தையுமே பயன்படுத்திக்கிட்டு மக்கள் வந்து எல்லாமே விழிப்புணர்வாக இருக்கணும். அதே மாதிரி இப்போ வந்து தீபாவளி ஃபங்க்ஷனுக்காக எல்லாருமே ஊர் நேட்டிவ்ஸ் வந்து எல்லாருமே போயிருக்கிறாங்க சென்னையிலேருந்து. திரும்பி வந்து சென்னைக்கு வரணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் யோசித்து டைம் பார்த்து வரலாம். மேபி இந்த லீவ்ஸ் வந்து என்னென்னா எக்ஸ்டெண்ட் ஆகவும் இருக்கலாம். அதெல்லாம் செக் பண்ணிவிட்டு அவங்க வந்து ஊர்லேருந்து இங்கே வர்றதுக்கு யோசித்து வரலாம். இந்த மழை டைமில் சென்னையிலும் சரி தமிழ்நாட்டில் இருக்கிற மற்ற டிஸ்ட்ரிக்ஸும் சரி இந்த கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா அதுக்காக தேசிய பேரிடர் மீட்பு குழு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழு வந்து ஃபார்ம் பண்ணி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் அங்கே பிரச்சனை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு மழையால் வந்து யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து என்னென்னா பேரிடர் மீட்பு குழு வந்து போயிட்டு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே போல் ரொம்ப தாழ்வான பகுதிகளில் இருக்கிறவங்க எல்லாருமே என்ன ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா தாழ்வான பகுதியிலிருந்து இன்னும் மேடு பகுதிக்கு வந்து வர சொல்லி கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல் மக்களுக்கு வந்து எதனா உதவி தேவை அப்படின்னு சொல்லி பார்த்தனாலும் உதவிக்கு வந்து நிறைய வந்து இலவச இணைப்புகள் வந்து எண்களும் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதே போல் உணவுகள் தேவை, அதே போல் என்னென்னா அதே போல் பெட்ஷீட்டு அந்த மாதிரி தேவையான பொருட்களும் தேவை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக ஒரு சில டோல் ஃப்ரீ நம்பர்ஸும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதை வந்து நம்ம கான்டாக்ட் பண்ணி அதுக்கு நம்ம தேவையான பொருட்களை வந்து நம்ம வந்து வாங்கிக்கலாம். அதே போல் உங்கள் ஏரியாவில் வந்து தண்ணிகள் வந்து போகாமல் இருக்கா அதுக்கு வந்து நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணிவிட்டு பேரிடர் மீட்பு குழு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த பிரச்சனை எல்லாத்தையுமே நம்ம சால்வ் பண்ணிக்கலாம். இந்த டைமில் கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நிறைய ஸ்கூல்ஸ்லையும் சரி காலேஜஸ்லையும் சரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா அங்கே வந்து என்னென்னா ஒரு கேம்ப் மாதிரி ஃபார்ம் பண்ணிவிட்டு அங்கே தாழ்வான பகுதிகளில் பாதிக்கப்பட்டிருக்க மக்கள் எல்லாத்துலேயுமே அந்த ஸ்கூலில் வந்து தங்க வச்சுருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து என்னென்னா அங்கே வந்து ஃப்ரீ ஃபுட்ஸும் அதில் இருக்கிற வீடுகளுக்குள்ளே தண்ணீர் போகிறதுனால அங்கே இருக்கிற எலக்ட்ரானிக்கல் பொருட்கள் வந்து என்னென்னா அதிகப்படியான பொருட்கள் வந்து என்ன சேதம் அடைஞ்சிருது. அதே போல் வெளியே நிற்கிற கார்கள், பஸ்ஸுகள், அதே போல் பைக்ஸ், 2 வீலர்ஸ் எல்லாருமே என்ன ஆகுதுன்னா தண்ணீரில் வந்து ஃபுல்லாகவே மூழ்கிறதுனால உள்ளே வந்து என்ன தண்ணி போயிட்டு ஆட்டோமொபைல் பொருட்கள் எல்லாமே என்னென்னா அதிகப்படியாக வந்து என்ன சேதம் அடைஞ்சது. அது மட்டும் இது வந்து என்ன நகராட்சி பகுதிகளில் இருக்கிற மக்களை மட்டும் தான் பாதிக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இல்லை, விவசாய மக்களுக்கும் அதிகப்படியான பாதிப்புகளை ஏற்படுத்து. என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இப்போ வந்து அதிகமான பயிர்கள் வந்து என்ன பயிர் பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து என்னென்னா இப்போ வந்து என்னென்னா சம்பா பயிர் வந்து அதிகமான சாகுபடி பண்ணியிருக்கிறாங்க. அந்த டைமில் என்ன இருக்குன்னா ஃபுல்லாக வந்து என்னென்னா பயிர்கள் வந்து அதுமாரி தண்ணி மழை வந்து ரெகுலராக வந்துட்டு இருக்கிறதுனால தண்ணீர் ஃபுல்லாகவே மூழ்கி அந்த பயிர்கள் எல்லாமே அழுகிற ஸ்டேஜில் வந்து ஆகிடுது. அதே போல் இது வந்து நெல் பயிருக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்ல முடியாது. மற்ற இருக்கிற பணப்பயிர்களான பருத்தியும் சரி, மஞ்சள் சரி, ஸோ அந்த மாதிரியான பயிர்களுக்குமே இந்த மாதிரியான மழை வர்றதுனால அதிகப்படியான பாதிப்புகள் இருக்குது. நிறைய நோய்கள் வந்து வருது. அதே போல் அதோட மகசூல் வந்து சரியான அளவில் வந்து கிடைக்காது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மழையினால் அதிகப்படியான மக்கள் வந்து என்னென்னா விவசாயிகள் வந்து சந்தோஷப்படுறாங்களோ இல்லையோ அதிகப்படியான மக்கள் வந்து என்ன பாதிக்கப்படுவாங்க. இந்த நிலை வந்து அதிகமாக நீடிச்சுன்னா
நம்ம வந்து என்னென்னா பெரிய பொருளாதாரத்தையே இழக்கவும் நேரிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரெகுலராக வந்துட்டுருக்கும். அப்புறமா டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னோடய சோஷியல் மீடியா அக்கௌண்ட்ஸோட லிங்க்ஸ் வந்து கொடுத்துருக்குறேன். மறக்காமல் போய்ட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து இன்னொரு வீடியோவில் வந்து நம்ம பார்ப்போம். அன்டில் நான் உங்கள் தீபக். பை பை, டேக் கேர்.